நிச்சயம் மனசார் சொல்லுங்க, அவர் செலவு பண்ணுவாரா? அரசாங்கம் போட்டு ஏதாவது உற்ற பணிகள் செய்தா? சம்பளம் கொடுக்கறது தேவைஸ்தான் எனக்கு அரசாங்கம். இது என்ன பணம்? உங்களுடைய வரி பணம். நான் இங்கு சேவை செய்வதற்கு நான் செய்யலைன்னு நீங்க மண்டை அடிக்கல, உங்களுக்கு உண்டானது இருக்கு. கண்டக்டருக்கு ₹1 இத்தனை சண்டை பிடிக்கிறமல்ல, எனக்கே நீங்க ₹5, ₹10, ₹50 இது கொடுக்குறீங்க. நான் சொன்ன இறைவன் அருள் கொடுத்துருவாரா? நிச்சயம் இல்ல. நானும் உங்களுக்காக சேவகம் செய்யக்கூடியவன். அப்ப ஆண்டவனுக்கு நீங்க ஏதாவது காணிக்கைனா காசை கொடுத்த உடனே மளிகை கடையில இறைவன் வரம் நடத்துவது புரிஞ்சுக்குங்க. எப்பொருள் யார் ஆர்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த பணம் எதுக்கு வேணும்? உங்களுக்கு வேணும். இறைவன் கிட்ட நல்ல அறிவு, புத்தி, ஞானம், நல்ல சக்தி வாங்கிட்டு போங்க. உழைங்க. தாய், தந்தை, மக்கள், சுற்றம், நட்பு இவைகளுக்கெல்லாம் சந்தோஷமா நிறைய இருந்தா மனசார செலவு பண்ணுங்க. அம்மா அப்பாவை ஹாஸ்டல்ல விட்டுறாதீங்க. ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கொடுங்க. இயற்கையை சுத்தம் பண்ணுவதற்கு மரம் நடுங்க. அதுதான் காணிக்கைய ஒழிய இந்த ஆண்டவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த அதுக்கு பிறகு காகிதம்